இப்போ நம்ம எங்கே வந்து இந்த வீடியோவில் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜமுனாமத்தூர் இருக்க அந்த போட் ஹவுஸ் ஏரியா தான் வந்து என்ன பார்க்குறோம் இல்லையா என்னடி எதே பார்க்குற இல்லைங்க என்ன தெரியுதாங்க ஏய் நம்ம இங்கே அந்த போட் ஹவுஸ் தாங்க வந்திருக்கோம். போட் ஹவுஸில் வந்து இப்போ அங்கே போயிட்டு நம்ம போட்டிங் போகிறோம். அந்த ஏரியா தான் போகிற வழி தான் இது. என்ட்ரன்ஸ் அங்கே தான் அங்கே போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. படகு சவாரி செல்லும் வழி அப்படின்ற மாதிரி போர்டு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். போயிட்டு நானும் பப்பி போகிறோம். போயிட்டு போட்டில் சவாரி போகிறோம். போயிட்டு வீடியோ பார்க்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு அதை எப்படி இருக்குன்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் போகிறேங்க போட்டிங்கில், கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் போகிறேன், நம்ம பப்பியும் ஃபஸ்ட் டைம் போகிறான். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியும் எக்ஸ்பீரியன்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கண்டினியூ பண்ணலாம். பாய். இங்கே பார்க்கலாம். பயப்படுது இல்லை அது நீச்சல் தெரியும். அது நிறைய கேட்டெல்லாம் இறங்கி இருக்குது. பார்க்கலாம். ஏய் பப்பி என்ன சாய்ச்சி விட்றாரு. அப்பா உள்ள ஓகே உள்ள ஓகே. ஓ அப்படியே உட்காரணுமா? ஓகேண்ணா கவுராதுல ஓகேண்ணா. இது வந்து இந்த லெஃப்ட்டில் திருப்பினா ரைட்டு. ஓகே அந்த மாரி. ஏய் பாப்பி தலா போ. ஏய் நீ இப்படி வா, இந்த பக்கம் வா. அல்ல ஓகே இங்கே உட்கார். கீழே உட்கார இடிச்சிக்கு போகிற. ஏய் உட்கார இல்லை. அப்படியே உட்கார். அப்படியே உட்கார். ஓகே எதுண்ணா இது? ஓகேக்கா. அந்த பக்கம் வருதுண்ணா உங்களுக்கா? ஓகே தேங்க்ஸ்ண்ணா. ஏய் பப்பி அங்கே இருக்கு. நான் எந்த பக்கம் போகுதுண்ணா? இந்த பக்கம் வருதுண்ணா. இல்லை நான் தப்பாக ஹேண்டில் பண்ணுறேண்ணா. இந்த பக்கம் தானே லெஃப்ட்டு. நீங்கள் பாருங்க நம்ம போயிட்டு இருக்கோம். பப்பி தான். ஏய் அங்கே உட்கார் பப்பி. அலே உட்கார். இந்த பக்கம் திருப்பதி. ஓகே. ஏய் ஓ ரிவர்ஸில் போக வேண்டியதான். இங்கே பாருங்க ரிவர்ஸ்லலாம் போகிறோம். பப்பி தான் பாவம் பயந்து உட்காந்துருக்கா. ரிவர்ஸ்லேயே நல்லா வருது. இப்போ ஃப்ரண்ட்டில் எப்படி ஹேண்டில் திருப்பிடலாம். லெஃப்ட்டுன்னா ரைட்டு. இன்னுங்க நல்லா ரிவர்ஸ் போகலாம். காலையே வலிக்குதுங்க, இல்லை மெரிக்க முடியல. ஏய் அங்கேயே உட்கார், அமைதியாக உட்கார் பப்பி. இப்போ இப்படி திருப்பிடலாம். எப்படி சொன்னாங்க? லெஃப்ட்டுனா இந்த பக்கம் தான் எடுத்துருந்தேன். இப்படி திருப்பிக்க வேண்டியது தான். பப்பி எத்தனை உட்காந்துருக்கா? பெடல் பயங்கரமாக கால் வலிக்குதுங்க. ஓ ஏய் அங்கேயே உட்கார் வராத. இப்போ ஃப்ரண்ட்டில் போகலாம். போடா அப்பா கால் வலிக்குதுங்க பயங்கரமாக. ஓ பப்பி தான் பாவம்.
ஹேண்டிலுக்கு செம்ம ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், லெஃப்ட் ரைட்டு, ரைட்டில் திருப்பினா லெஃப்ட்டில் திரும்பும். லெஃப்ட் சைடு அந்த பக்கம் இருந்தாலும்னா இந்த பக்கம் வரும். மூச்சு வாங்குது, என்னால் வெறிக்க முடியல. லைஃப் ஜாக்கெட் தான் இங்கே பயங்கரமாக இருக்குது. சப்போஸ் கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஏய் எந்த பக்கம் திரும்புற? ஐயோ தானா திரும்புது. நடுங்குது பப்பிக்கு. வெறிக்கவே முடியலைங்க. என்ன நான் பாதி தொலை தான் வந்துருக்கேன். இன்னும் அவ்வளோ இருக்கு. என்ன ரிவர்ஸ்லேயே நல்லா போகுது. ஃப்ரண்ட்டில் மிதிக்கிறது தாங்க கஷ்டமாக இருக்குது. சப்பா மூச்சு வாங்குது, கால் வேறு வலிக்குது பயங்கரமாக. பப்பி அப்பா காலே வலிக்குது. ஓ ஓ ஓ ஓ நான் மெடிக்கல் இப்போ போகலாம் பாருங்கள், அந்த பக்கம் போகலாம். பெருசாக மோட்டர் பைக் வாங்கியிருக்கலாமோ, ஆசைப்பட்டு வாங்கிட்டேன். 2 பேரும் அது இருந்தால் கரெக்டாக வந்துருக்குங்க. நம்ம பப்பி பயத்தில் உட்காந்துருக்கா. இங்கே பாருங்க, ஆழம் பாருங்க, பயங்கரமாக இருக்குது தண்ணி. சொல்ல மாட்டேங்க, மெமரி கார்டு காற்றுக்கு அந்த பக்கம் தள்ளுது. மெமரி கார்டு, புது மெமரி கார்டு போட்டேங்க. எக்ஸ்ட்ரா நான் பேக்கப் எடுத்துட்டேன். அது அந்த மெமரி கார்டு தான் இப்போ போட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். 10%ன்றது 8% வந்துருச்சு. இருங்க கொஞ்சம் தொலைவு போயிடலாம். பக்கம் இந்த இடத்துல இந்த ஏரியாவிலேருந்து இந்த பக்கம் வந்துருக்கேன். மேலேருந்து என்ன மரம் திடீர்னு ஆடுது தானா அப்படின்னு பார்த்தா நம்ம தாத்தா ஒருத்தர் மேலே, ஏய் பப்பி, பப்பின்ற மாதிரி, பையா அதா, ஐயோ சொல்லி ஃபஸ்ட்டுக்குது அவனுக்கு. நம்ம போயிடலாம். பப்பி அங்கே பாரு, மேலே பாரு, மேலே பாரு அங்கே பாரு. பார்க்க மாட்டேறா, பயத்தில் இருக்கிறா. இது தானாகவே அந்த பக்கம் சுற்றுது. என் கண்ட்ரோல் இல்லாமலே போகுதுங்க. இது நம்ம பப்பி தான் பயத்தில் உட்காந்துட்ருக்கா. ஆஹா, இன்னும் இவ்வளோ இருக்குது. இன்னும் அவ்வளோ தொலை போகணுமே. நான் அங்கே போயிட்டு சுற்றி பார்க்கணுமே. ரிவர்ஸே போடுவோம் எப்படி இருக்குன்னு. அங்கே எதுவும் ஸ்கூல் மாதிரி இருக்குது. இது அலை வச்சிடும் போல இது. பப்பி என்னன்னு கேளுடி பப்பி. ரிவர்ஸே போகுது இது. அந்த பக்கம் போகவே மாட்டேங்குதுங்க. பேக் சைடு பெடல், ரிவர்ஸ் பெடல் போட்டால் தான். இறக்குப்புறம் மாதிரி இருந்துச்சு. ஒரு தண்ணியிலேருந்து கடல் தண்ணி கண்ணி மாதிரி இறக்குப்புறாங்களா? லேடிஸ் வாய்ஸ் தான் கேச்சு. என்னடி பப்பி உங்கள் அன்னைக்கு என்ன தெரிதா? சாபா கால் வலிக்குது. இந்த லைஃப் ஜாக்கெட் வேறு வேர்த்து ஊற்றுது. கைடி போட்டுடலான்னு கூட தோணுது. சப்போஸ் வீந்துட்டா பப்பி தான் என்னை காப்பாற்றணும். என்னடி பப்பி? சரி பொறுமையாக போடுவோம் பெடல். இன்னும் கொஞ்சம் நல்லா திருப்பிக்கலாம். இந்த பக்கம் நல்லா திருப்பிக்கலாம். இப்படி வேகமாக திருப்பிக்கலாம். கொஞ்சம் ஸ்டெடி ஆகுது. இருங்க இன்னும் கொஞ்சம் நல்லா. பப்பி வச்சுக்கு போகலாமா? ஃப்ரண்ட்டில் மெதிப்போம். மெதிடா எவன்டா எனக்கு தஸ்தடி, நான் எவ்வளோ பெரிய லம்பாடின்ற கெட்ட வார்த்தையா நல்ல வார்த்தையா? பாட்டிலே பாடியாச்சு. இதுக்கப்புறம் என்ன சேர்த்து வேகமாக மெதிப்போம். கதை மூச்சு தான் வாங்குது. கால் வலி. நேராக போவோம். பப்பி தான் பயந்துட்டுருக்கா. அப்படி நீ கொஞ்சம் மெதியா, நீ கொண்டாரான். ரன்னிங் ப்ராக்டிஸ் போகிறவங்களுக்கு பெடல் மடிச்சா நல்லா கண்ட்ரோலாக இருக்கும் போலங்குது. அப்பா மூச்சு ஆகுது, நாக்கு தள்ளுது. பப்பிக்கு தான் நாக்கு தள்ளுன்னு பார்த்தா எனக்கே நாக்கு தள்ளுது. தண்ணி தாகமாக இருக்குது. ஏதோ பொறுமையாக போகுதுங்க. கிராஸாக போகுதுங்க. நேராக போனோம். நேராக இந்த இது மாதிரி இருக்குது. அங்கே போகுதுங்க. அது
நேராக அந்த பக்கம் அடி சுற்றிட்டு வரலான்னு போனால் இது இப்படி இந்த பக்கம் போகுது. பப்பி தான் என்ஜாய் பண்ணுறா. என்னால் தான் முடியல, கால் வலி. ஐயோ மா, யாராவது இருந்தால் என்னை காப்பாற்றுங்களேன், என்னையும் பப்பியும் காப்பாற்றுங்க. அப்பா போடா போடா போடா. அந்த லாஸ்ட்டு போயிட்டால் நல்லாயிருக்கும். இங்கே வியூ பாயிண்ட் மாதிரி எதாவது வச்சுருந்துருக்குறாங்க பாருங்கள் மக்களே. இங்கே எதாவது வியூ பாயிண்ட் அந்த எல்லாம் பார்க் மாதிரி எதாவது வச்சுருந்தாங்க. கேட்டோம், அக்கா அந்த பக்கம் போகலாமா என்னக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை அது பக்கம் அலோடு இல்லைன்ட்டாங்க அவங்க. சரி அலோடு இல்லை, எதுக்கு போயிட்டு திருப்பி போ. சரிங்க, இந்த ஓரமாக போயிட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுப்போம். இதை என்ன தானாக இதுவாகுது இங்கே பாருங்களா, சத்தாகுதுங்க. இது வேறு போட்டு எடுத்துருக்கலாமா, பேசாமல் மோட்டர் போட்டு எடுத்துட்டுருக்கலாம் போல். சபா அப்படி உக்காந்துட்டு போய் முடியல என்னால். பேசாமல் கையிலே தள்ளிட்டு போயிடலாமோ. படகோட்டிய தமிழன் நானே நானே அப்படின்னு ஓடிட்டு போயிடலாம் போல். இது 25 மினிட்ஸ் தான் டைமிங் கொடுத்துருக்காங்க. 25 மினிட்ஸில் இதை வச்சு நம்ம எங்கேருந்து வச்சுன்னு போடுது. ரிவர்ஸில் போகுதுங்க பாருங்க. இது எல்லாம் ஃப்ரண்ட்டில் தான் போவாங்க, இது ரிவர்ஸில் போகுது. இது ஒரு இந்த ஷார்ப்பான எட்ஜ் ஆகிறதுனால இந்த காற்று நிறைய அடிக்குது. இந்த காற்று அதை திருப்பி விட்டுது போல் திசை. நான் ரிவர்ஸில் தாங்க மெரிச்சிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். கால் கூட பாருங்க, ரிவர்ஸில் தான் போயிட்டுருக்கு. பப்பி நீ ஏதாச்சும் என்ஜாய் பண்ணிடி. உனக்கு டிரைவராகவும் கேமராமேனாகவும் கார்டியனாகவும் இருக்கேன். கார்டியன் என்னடா இது, இந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் திரும்புது. சரிதான், நான் போட்டு ஓட்டுறதுல கேப்டன் ஆகிறதுல அவனுக்கு பிடிக்கல, செய்வனை வச்சு தான். இன்னும் நல்லா திருப்பிக்கும். ரிவர்ஸ் திருப்பினா மெரிச்சா திரும்புதுங்க பாருங்களா. ரிவர்ஸ் மெரிச்சா இந்த பக்கம் ஹேண்டை நான் திருப்புற மாதிரி திரும்புது. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ மெரிச்சிட்டு போயிடலாமா, வாப்பலாம் வாப்பலாம். ஆனால் மெரிச்சா எப்படி திரும்புது, அப்போ இன்னும் நல்லா திருப்பிக்கலாம். ஒருவேளை ஆண்டனா சரியில்லையா, ஆண்டனா தான் தானாக திரும்புது. அப்போது ஆண்டனாலே அவனை செய்வனை வச்சுட்டான். ஏம்மா இருங்க, திருப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். முடியல. என்ன பப்பிக்கு என்னாச்சுன்னு தெரியலைங்க, சடனாக என்ன என்னென்னவோ பண்ணுறா பாருங்களா. ஏய் அமைதேரி என்ன திடீர்னு உனக்கு தண்ணியை பார்த்து பயப்படுறா போல். இந்த எஜ்ஜுக்கு தாங்க என்னால் திருப்பவே முடியல. திரும்ப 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 பாருங்க. நம்ம அந்த லாஸ்ட்டில் இருந்தோம், அங்கேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெயிலுக்கு இந்த ஓரமாக வந்துருக்குங்க. மரத்துக்கடியில் அழகாக நெயில் அமைதியாக உட்காந்துட்டு இந்த வேறு மரம்லாம் வந்து டச் ஆகுது. சூப்பராக இருக்குது பார்க்க. அப்படியே போட்டு தானாக ஸ்லோவாக போகுது அழகாக. சூப்பராக இருக்குது. நல்லா மரத்துக்கு நெயில் அழகாக உட்காந்துட்டு பப்பி தான் பயப்படுறா. என்ன பக்கடா கூட்டிகிட்டு போகிறேன் என்ன அப்படின்னு கூட்டிகிட்டு பயப்படுறாவோ. எப்படியாச்சும் எனக்கு கரையில் கொண்டு போய் சேர்த்துட்றா அப்படின்னு. ஏய் இங்கே வா, இப்படியே ஓகே போவாதாங்களா, போகக்கூடாது. போட்டில் எப்படி தண்ணி வந்துச்சுன்னு தெரிலங்க, திடீர்னு ஈரமாக இருக்குது. பப்பி நீ எதனா வேலை பண்ணிட்டியா? நானும் எதுவும் பண்ணல. அப்போ எப்படி ஒரு ஓட்டையோ ஓட்டை தண்ணி முழுகிறதுக்குள்ள நம்ம ஓடிடலாம் இங்கேருந்து. போயிடலாம். எப்பா கால் வலிக்குதே. அழகாக இருக்குது பாருங்க ஓட்டுறது. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். ஃபேமிலியாக வந்து லன்ச்சில் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு என்ன எடுத்துகிட்டு வந்துட்டு மரம் வருது என் மேலே போது. ஐயோ சிலிண்டி வேலைலாம் மூஞ்சில் போட்டுச்சு. ஃபேமிலியாக வந்து இந்த இடத்துல அழகாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிஃபன் பாக்ஸ் வச்சு சாப்பிட்டாங்க. நின்று சாப்பிட்லாம். நான் அந்த பிஸ்கெட் எடுத்து வந்து பப்பிக்கு அதை எடுத்து இங்கே சாப்பிட்லான்னு பார்த்தேன். பப்பி பிஸ்கெட் நீ சாப்பிட்லான்னு பார்த்தியாடா? மில்க் பிக்கிஸுங்க. முன்னாடி போய்ட்டு என்ன போகலாமா? பப்பி அப்போத்துலேருந்து போகலான்னு எனக்கு கீறிட்டு இருக்கா, கூப்பிட்டுருக்குறா. போகலாம் ரெடி பட்டு. சார்ஜர் வேறு இல்லைங்க, 25% தான் வந்துருக்கு. அங்கே போய்ட்டு சார்ஜர் போடணும். சரிங்க, அந்த வீடியோ அங்கே போய்ட்டு இங்கே பாருங்கள். கடைசியாக ஒரு டேக் எடுத்துகிட்டு
ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோ எண்டிங் வந்தாச்சுங்க. இப்போது இந்த பெடலிங் போட்டிங் முடிச்சுட்டு நம்ம பப்பி கூட இருக்கா, பயந்துட்டுருக்கா, ஃபுல்லாக பயந்துட்டுருக்கா. நம்ம இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகலாம் பார்த்தோன்னா பீமன் வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் இந்த பேர் அடிக்கடி மறந்துது, பீமன் வாட்டர் ஃபால்ஸுங்க. இந்த போட்டிங் முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம். பப்பி கூட்டிகிட்டு அங்கே தான் போகிறேன். போயிட்டு ஃபுல்லாக அந்த வாட்டர் ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணிவிட்டு எக்ஸ்ப்ளோரிங் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோரர் கூடவே எங்கெங்கே போகிறாங்களோ அந்த மேடம் கூட நம்ம போயிட்டு இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோ போடுறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க பையன் நம்ம புதுசாக இறங்கியிருக்கேன், புதுசாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். கேமரா வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஜமுனாமத்தில் இருக்க இந்த போட்டிங் ஹவுஸில் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதோட